அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு வீவர்ஸ் அவங்க பாருங்கள் தக்காளி என்ன ஸ்பீடில் வெட்டுறாங்கன்னு. வீவர்ஸ் இந்த மிக்சரில் மிளகா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா இலை ப்ளஸ் சில்லி பவுடர் பிரியாணிக்கு தேவையானது இதில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க வீவர்ஸ். தக்காளியில் தயிர் ஆட் பண்ணியிருக்கு வீவர்ஸ். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அந்த மிக்சரை ஆட் பண்ணுறாங்க. சிக்கன் பிரியாணியில் அந்த மசாலாவோட சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஸ்குவீஸ் பண்ணி விட்றாங்க டைரெக்டாக. பாருங்கள் இப்போ அரிசியை நல்ல பாயிலான அரிசியை இப்போ சிக்கன் பிரியாணி மிக்சரில் போடுறாங்க. பாருங்கள் இப்போ சிக்கன் பிரியாணிக்கு தம் போடுறாங்க. தீயை அதிகமாக வைக்கிறாங்க. A few moments later. சிக்கன் பிரியாணி தம்மும் எடுத்தாச்சு. சிக்கன் பிரியாணி தம் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ வாவ் வியூவர்ஸ் பாருங்கள், சிக்கன் பிரியாணி இப்போ தம் ஓப்பன் பண்ணுறாங்க. சிக்கன் பிரியாணி தம் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்காண்டி லைவாக எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் ரைஸு. சிக்கன் பிரியாணி ரெடி.